வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய ஆலோசனை துளிகள் இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த சூழ்நிலையில் நம்ம எல்லாருமே லாக்டவுனில் இருக்கோம். எல்லாருமே ரொம்ப வருத்தமாகவும் இருக்கோம். இந்த கொரோனா வைரஸை எப்படி முறியடிக்கிறது அப்படின்ற ஒரு ஆலோசனையிலே எல்லாரும் இருக்கோம் நம்ம. இப்போ அதுக்கு ஒரு சின்ன ஆலோசனை நான் சொல்ல போகிறேன். இது நீங்கள் இந்த தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம கூல் ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக அதை விட்டுறணும். ஃப்ரிட்ஜில் வச்சு தண்ணி குடிக்கிறது, இல்லைன்னா கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறத கம்ப்ளீட்டாக உங்கள் லைஃப்லையே இனிமேல் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்ல வரேன். ஏன்னா வருங்காலத்து குழந்தைகள் அதை ஃபாலோ பண்ணி நம்ம செய்ய போகிற காரியங்களை அவங்க வாழ்நாள் எல்லாம் நல்லா வாழணும் அப்படின்றதுக்காக இப்போ இந்த இதில் நான் பேசுகிறேன். நான் அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஹாட் வாட்டர் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு இந்த இதில். இந்த ஹாட் வாட்டரில் என்னென்ன போடணும் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. போடுறது நீங்கள் இஞ்சி போடணும். உங்களுடைய பெருவிரல் அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா தட்டி 2 லிட்டர் வாட்டரில் 2 லிட்டர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இஞ்சியை போடுங்க. அதுக்கப்புறத்தில் ஒரு 10 மிளகு போடுங்க. அப்புறம் ஒரு 7 பூண்டு போடுங்க. அதுக்கப்புறத்தில் திப்பிலி அப்படின்றத ஒரு 4-5 திப்பிலியை போடுங்க. நட்சத்திரத்தை கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை ஒன்று போடுங்க. அதுக்கப்புறத்தில் பட்டை, கிராம்பு, பிரியாணி பூ, இந்த பிரியாணிக்கு போடுற இந்த காரியங்கள்லாம் அதில் நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறத்தில் நீங்கள் துளசி இலையும் நம்மளுக்கு சாதாரணமாக நமக்கு நல்லா கிடைக்கும். அந்த துளசி இலையும் அதில் போட்டுக்கோங்க. இதை போட்டு கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்துக்கலாம். சில நேரம் மஞ்சளாக இருக்குன்னு குழந்தைங்க அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் 2 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் என்ன செய்யுங்க, இதோடு அந்த மஞ்சளை போட்டு 10 வேப்ப இலைகள், அந்த 10 வேப்ப இலைகளையும் நீங்கள் போட்டு அதை நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை இறக்கி வச்சிடணும். இதுதான் உங்களுக்கு குடிக்கிற தண்ணி. வேறு எந்த தண்ணியுமே நீங்கள் குடிக்கக்கூடாது. ஹாட் வாட்டர் தான். சாதாரணமாக ஹாட் வாட்டரை நீங்கள் எடுத்து மறுபடியும் வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிட்டா கூட இதில் நல்லா குடிக்கிற சூடில் பெரியவங்க நல்ல ஒரு டம்ளர் ஒரு நாளைக்கு 3-4 டம்ளர் குடிங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கொஞ்சம் அந்த டம்ளரில் அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு மறுபடியும் வேறு சுடுதண்ணியும் கூட நீங்கள் கலந்து கொடுக்கலாம். அதனால் ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னு சொன்னால், தாகம் எடுக்கும் போதில் அந்த தான் குடிக்கணும். பச்சை தண்ணியவே தயவுசெய்து போகாதீங்க. அதுக்கப்புறத்தில் உங்கள் வீட்டுக்காரரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ளாஸ்க்கு தான் இனிமேல். பெரிய ஃப்ளாஸ்க்காக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் ஃபுல்லாக இதே ஹாட் வாட்டராக கொடுத்து விடுங்க. அதே போல் குழந்தைங்கள் பள்ளிக்கூடம் தொடங்கிருச்சு அப்படின்னு சொன்னாலும் இந்த வாட்டர் தான் நம்ம குடிக்க போகிறோம். இதையே நம்ம விடாமல் செய்தோம் அப்படின்னு சொன்னால் கொரோனாவுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே ட்ராவல் பண்ணும்போது ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா இவ்வளவு தான். நீங்கள் ஒரு பெரிய பாத்திரமாக இருந்தாலும் சரி, டீ பாத்திரம் கூட இருந்தாலும் நல்லா அழகாக ஹாட் வாட்டர் ஃபுல்லாக இதே நீங்கள் செய்து பிள்ளைகளுக்கு அதை தான் கொடுக்கணுமே தவிர மற்றபடி தண்ணி வாங்கி கொடுக்குற பழக்கங்க அதெல்லாம் வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த இதை ஃபுல்லாக நீங்கள் அதில் நல்ல லெமன், நல்ல பெரிய லெமனாக எடுத்து அந்த லெமனை கட் பண்ணி அந்த தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போதே அந்த லெமனை போட்டுடணும். இந்த நான் சொன்ன இத்தனை ஐட்டத்துலேயும் அந்த லெமன் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த லெமன்னால் எவ்வளவு கொரோனா வைரஸ்ஸு நாங்கள் அனுபவத்தில் நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். எங்களுடைய சொந்தக்காரருக்கு கொரோனா வைரஸ் அஃபெக்ட் ஆயிடுச்சு. பாசிட்டிவ்னு வந்துருச்சு. அப்போ நாங்கள் என்ன அட்வைஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி டாக்டர் கொடுக்குற மெடிசனை நீங்கள் வாட்டுக்கு எடுங்க. ஆனால் ஹாட் வாட்டரில் 3 எலுமிச்சம்பழத்தை போடுங்க. அவருக்கு வயசு 50 வயசுக்கு மேலே. 3 எலுமிச்சம்பழம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் கொதித்ததுக்கப்புறத்தில் நல்லா வெந்துடணும். அந்த லெமன் வெந்ததுக்கப்புறம் அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி ஆற வச்சு கொஞ்சம் வெதுன்னு இருக்கிற மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்படியே காய்ச்சலை இறக்கிடும். அதுக்கப்புறத்தில் காய்ச்சல் இறங்கிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. காய்ச்சல் எனக்கு தொண்டையில் தான் சளி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த தொண்டையில் சளி இருக்கிறதுக்கு கருஞ்சீரகம் அப்படிங்கிறது இந்த கடைகளில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை எப்போதுமே வீட்டில் வச்சுருக்கணும். அதில் 150 டிசீஸ் ரொம்ப சுகமாகுது. இதை அனுபவபூர்வமாக நாங்கள் சொல்கிறோம். அந்த கருஞ்சீரகத்தை பவுடர் பண்ணி கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து போட்டு தேனில் கலந்து அதை கொடுத்தா அந்த சளியவும் எடுக்கும். இன்னும் அடுத்தது ஒன்று டீ டிகாஷன்
டீ டிகாஷனை போட்டு முட்டை எடுத்து வெள்ளை கருவையும் டீ டிகாஷனை நல்லா அடித்து அந்த மருந்தை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாலும் சளி அப்படி தொண்டையிலேருந்து எடுத்துரும். இல்லை ரொம்ப கரகரன்னு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு 10 மிளகு கொஞ்சோண்டு அரிசி எடுத்து வாயில் போட்டு நல்லா சூ பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் எடுத்துரும். இந்த இதெல்லாம் சளி அப்படியே எடுத்துரும். அப்படி எடுத்ததுக்கப்புறம் இந்த காரியத்தெல்லாம் அவங்க செய்தாங்க. நாங்கள் சொன்னோம் அப்படின்றத அவங்க செய்தாங்க. செஞ்ச உடனே அந்த பாசிட்டிவ்னு வந்திருந்தாலும் அவருக்கு காய்ச்சல் இறங்கி சளியெல்லாம் போய் இன்னைக்கு சூப்பராக சுகமாக அவர் இன்னைக்கு இருக்கிறார். அப்படின்றதுனால இதை மற்றவங்களுக்கு எப்படி தெரிவிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசுலேயே ரொம்ப கவலையாக இருந்தேன் நான். இப்போ நான் சொன்ன காரியத்தை இதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்துக்கோங்க. செய்துட்டு இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும் நம்ம ஊரில். அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் இந்த மறுபடியும் இன்னும் ஏதாவது உங்களுக்கு ஆலோசனைகள் வேணும் அப்படின்னு சொன்னால் இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இன்னும் ஆலோசனைகள் பல காரியங்களையும் கேள்வியோடு நீங்கள் கேட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நிச்சயமாக கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனால் இதை விடாமல் நீங்கள் கட்டாயமாக செய்யணும். இப்போ குழந்தைங்களுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் வேண்டாம் கூல் ட்ரிங்க்ஸ் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லி கொடுத்து ஹாட் வாட்டர் மட்டும்தான் இனிமேல் வாழ்க்கையில் அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டாம். இதை விடாமல் நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நம்பி இந்த காரியத்தை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.